Hi friends, welcome to Ilavarasi Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான கோலா உருண்டை பார்க்க போறோம். அது எதில செய்ய போறோம்னா பலாக்காய் வச்சு செய்ய போறோம். இது ரொம்ப எம்மியா, டேஸ்டியா, கிறிஸ்பியா சூப்பரா இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாவும் வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டி அண்ட் டெலிஷியஸா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பலாக்காய் எடுத்து அதோட தோலெல்லாம் சீவிட்டு அதை இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு ஒரு 4 விசில் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இதை அரைக்க போகிறோம். அதனால் ஒரு 4 விசில் வச்சு அந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பலாக்காய், அப்புறம் 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 புதினா இலை, ஒரு 6 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதே மாதிரி ஒரு 5-6 கொத்தமல்லி தழை, அடுத்து ஒரு 3 இல்லை 4 ஸ்பூன் தேங்காய், அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், 1/2 ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் சோம்பு, 6 முந்திரி பருப்பு, 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி அதில் ஒரு இருப்பு சட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு, அதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கசகசா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் பட்டை, கிராம்பு, புதினா, மல்லித்தழை. இந்த புதினா மல்லித்தலைலாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா இந்த கோலா உருண்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா, 6 முந்திரி சேர்க்கும் போது அந்த கோலா உருண்டை கொஞ்சம் ரிச்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், 6 ஸ்பூன் உடைச்ச கடலை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது பச்சையாகவும் செய்யலாம், ஆனால் வதக்கிட்டு செய்யும்போது டேஸ்ட் கூடும். அதுக்கு தான் நம்ம வதக்கிட்டு செய்கிறோம். இதில் பொட்டுக்கடலையோட பாதி அளவு தான் தேங்காய் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம எல்லா பொருளும் சேர்த்துட்டோம். நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைக்கணும். அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க பலாக்காயும் அரைக்கணும். அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன். அது கொஞ்சம் அரைக்க வரல, அதனால் நான் ஒரு 4 ஸ்பூன் ஒரு 4 ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன். ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. அதே மாதிரி பலாக்காயும் வேக வச்சு ஆற வச்சு அதையும் அரைச்சிட்டு உப்பு சேர்த்து 2ஐயும் நல்லா பிணைஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டைகளை உருட்டி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஆன் பண்ணி அதில் ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொரிக்கிற ஐட்டத்துக்கெலாம் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை ஆன் பண்ணி அதை சுடு பண்ணி அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இனிமேல் எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம உருண்டைகளை சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, உருண்டையை சேர்க்கலாம். பொறுமையாக சேருங்க. எல்லா உருண்டைகளையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டோம். போட்ட உடனே உருண்டைகளை தொடவே கூடாது. ஒரு 3 நிமிஷம் அதை நல்லா பொரிஞ்ச பிறகு
திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எண்ணெயில் போடணும், இல்லைன்னா எண்ணெய் தெறிக்கும். போட்ட உடனே அடுப்பை வந்து ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் சிம்மில் வச்சுக்கோங்க. மீடியம் சிம்மில் வச்சிங்கன்னா தான் வெளியிலையும் வெந்து உள்ளேயும் வேகும். எல்லாமே வேக வச்ச ஐட்டம் தான், இருந்தாலும் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வெளியில் கருகிரும், உள்ளே வேகாது. அதனால் பார்த்து நிதானமான தீயில் செய்யுங்க. பாருங்கள், மீடியமில் தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, உடையலை, கீழேயும் ஒட்டலை. பொறுமையாக வேகட்டும். எண்ணெயில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த பாருங்க இப்படி நல்லா வருது. பொறுமையாக வேகட்டும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இரும்பு சட்டியில் செய்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நிதானமாக தீ அழகு போல் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகி சூப்பராக வேகுது. பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்கவே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொன்னிறமாக இருக்குது பாருங்கள். எண்ணெயும் குடிக்கலை. இது அசல் வந்து கறி கோலா உருண்டையும் இதுவும் சேம். அது மட்டனில் செய்கிறது, இது பலாக்காயில் செய்கிறது. கறி சாப்பிடாதவங்க சைவக்காரங்களை இது டேஸ்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இரும்பு சட்டின்றதுனால அந்த பபிள்ஸ் இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ டெலிஷியஸான நம்மளோட பலாக்காய் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயம் பிடிக்கும். ரொம்ப எம்மியாக இருக்கும். இது சாஸ் தொட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய், தேங்க்யூ, டேக் கேர்.